Siwara. Nama dulu apa yang terjadi sekarang? Apa itu? Kasih bersama kita ini. Bertemu sama sudah kawan kami dilakukan perperikan yang terbaik. Dalam itu maksudnya sudah kawan bersama ini. Tamat teknologi tinggi sedikit. Kita pun sendiri sama yang ini ini dengan pada itu sama mundur pasal ஒரு 56 செகண்ட்களில் இந்த தூரத்தை ஓடிவிட்டிருக்கிறார்கள். Yang வார்த்தாவும் விதாரணா தற்போது சேதசேவா பாய்க்குவன் மேலும் பகவசனி கப்பாதி சிக்கன சிக்குவார்கள். அதேபோன்று கப்ப மாவட்டத்தைச் சேர்ந்தவர்கள் இந்த போட்டி துறையில் 3,16 செகண்ட் 53 செகண்ட்களில் இந்த ஓட்டத்தை கம்பஹா மாவட்டத்தை சேர்ந்தவர்கள் ஓடிவிட்டிருக்கிறார்கள். அதேபோன்று முதலாவது சுற்றுவட்டத்தில் 17வது இலக்கத்தில் அனுமதி மாவட்டத்தை சேர்ந்தவர்கள் இரண்டாவது சுற்றுவட்டத்தில் 3வது இலக்கத்தில் கல்புரி மாவட்டத்தை சேர்ந்தவர்கள் மூன்றாவது சுற்றுவட்டத்தில் 11வது இலக்கத்தில் கல்வி மாவட்டத்தை சேர்ந்தவர்கள் நான்காவது சுற்றுவட்டத்தில் 1வது இலக்கத்தில் கொழும்பு மாவட்டத்தை சேர்ந்தவர்கள் ஐந்தாவது சுற்றுவட்டத்தில் 13வது இலக்கத்தில் கதுள்ளி மாவட்டத்தை சேர்ந்தவர்கள் ஆறாவது சுற்றுவட்டத்தில் 9வது இலக்கத்தில் கேகல்ல மாவட்டத்தை சேர்ந்தவர்கள் அதேபோல் 7வது சுற்றுவட்டத்தில் 2வது இலக்கத்தில் நாகரிக தலைமையான அதேபோல் 8வது சுற்றுவட்டத்தில் 6வது இலக்கத்தில் மன்னார் மாத்திர மாவட்டத்தை சேர்ந்தவர்கள் அதேபோல் 9வது இலக்கத்தில் 22வது இலக்கத்தில் மன்னார் மாவட்டத்தை சேர்ந்தவர்கள் இந்த 4 அந்தளத்தில் கல்வி சொல்லியிருக்காங்க இருக்கிறார்கள். Kalau bukan ini juga harus yang bersalah itu harus sampai. Ya betul, sudah ada basic pada jangan kita selesai sebenarnya satu penanganannya mengenai seri apa sebenarnya ada dengan ini ada pergi dari mana ada sesuatu hari itu sekali gampang ada sekandai gampang ada sekandai yang cara mana itu pertama ini bersekandai alam semai வெற்றி சான்றிதழ்களும் அதேபோன்று பதக்கங்களும் அறிவிக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்ற மகிழ்ச்சியோடு அறிவித்திருக்கின்றோம்.
இந்த மாதிரி வெச்சு வரோண்ணா காலையில் வாய் ஸ்டெப்ஸில் பாருங்க அவ்வளோ ஸ்டெப்ஸ் அவ்வளோ